வாழைப்பூ கூட்டு செய்கிறதுக்கு ஊற வச்ச துவரம்பருப்பு, 4 சின்ன வெங்காயம், 4 பூண்டு, 4 பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் சீரகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். வாழைப்பூவில் உள்ள நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி உப்பு தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ உப்பு தண்ணியில் போட்டு வச்ச வாழைப்பூவை தண்ணியை நல்லா ஒட்ட பிழிஞ்சிட்டு இந்த பருப்பு கூட சேர்த்துக்கணும். பருப்பையும் வாழைப்பூவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூட தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. வாழைப்பூவில் நிறைய தண்ணி இருக்கும். அது வேகும்போது அதில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியில் வந்து அதுவே போதுமான அளவுக்கு இருக்கும். அடுத்து 1 ஸ்பூன் சோம்புத்தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விடணும். வாழைப்பூ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து ஒரு சட்டியில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு பல் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தாளித்து கொட்டுனா சுவையான வாழைப்பூ கூட்டு ரெடி.